ஹாய் சொந்தங்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு சூப்பரான தரமான ஒரு ப்ராங்க் வீடியோ தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். எப்படி வரப்போகுதுன்னு எனக்கு தெரியல. நம்ம என்ன ப்ராங்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ப்ராங்க் தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் டைம் வந்து நம்ம வீட்டில் இருக்கவங்கள ப்ராங்க் பண்ணலாம் நான் ஒரு பிளான் பண்ணி வச்சுருக்கேன். எப்படி வரப்போகுதுன்னு தெரில. நம்ம இதை ஸ்ப்ரே பண்ணி அச்சுன்னு தும்பி நம்ம கவர் பண்ணுறவங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ கொஞ்சம் ஃபன்னாக இருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் மொக்கையாக இருந்தாலும் மன்னிச்சிருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதனால காற்றுல போனது நேற்று படம் வைப்பேன். வீடியோ அழகா இருக்கு. நான் பாட்டி கேம் விளையாடுவேன். வாங்க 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 பார்த்துட்டு தான் சிரிக்காம எடுத்துக்காம வந்து பாட்டி ஒரே விட்டோம். கையை தூக்கிட்டு அம்மன் இன்னைக்கு போடுதாலேன்னு பாருங்க. ஏய் அமைச்சா